சார் வணக்கம். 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 அகமுடையார்கள் தனி பேரினம், அவர்களுக்கென்று தனி அடையாளம் இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது என்றெல்லாம் கூறி இப்போது முக்குளத்தூர் அரசியலிலிருந்தே ஒதுங்குவதாக, விலகுவதாக தொடர்ந்து பேசி வர்றீங்க. என்ன காரணத்திற்காக நீங்கள் முக்குளத்தூர் அரசியலிருந்து விலகணும்? என்ன காரணம்? வேறு பல காரணங்கள் இருக்கும் இல்லையா? அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள். அதாவது முக்குளம் அப்படிங்கிற விஷயமே இல்லைன்னு சொல்கிற ஆட்கள் நாங்கள்லாம். மாமன்னர் மருதுபாண்டியில் நடுக்குடிக்கு பக்கத்தில் முக்குளங்கிற கிராமத்தில் பிறந்தாங்க. அந்த கிராமத்துக்கும் எங்களுக்கும் தொடர்பு இருக்க ஒழிய அந்த 3 சமுதாயம் ஒன்று அப்படின்னு சொல்கிற விஷயத்தில் எங்களுக்கு உடன்பாடே கிடையாது. காரணம் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளர் மறவர் இருக்காங்க, அது மாதிரி பிற சமூகங்கள் இருக்காங்க, நாடார் இருக்காங்க, யாதவர் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, ஏகப்பட்ட பல சமுதாயம் நிறையா இருக்காங்க. இவங்க எல்லாருமே தமிழ் சமூகம் தான். இந்த தமிழ் சமூகத்தில் இந்த 3 சமுதாயம் மட்டும் ஒன்று அப்படின்னு சொல்கிறது பிற சமூகத்தை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல் ஒன்று. குறிப்பாக அகமுடைய சமுதாயத்தை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். அவங்களுடைய வாழ்வியல் முறையாக இருக்கட்டும், திருமண பந்தமாக இருக்கட்டும், இல்லை அவங்க கிளை வச்சு அவங்க உறவு கொண்டாடக்கூடிய அந்த விஷயங்களாக இருக்கட்டும், இது எதுவுமே அகமுடையர்களுக்கும் அவங்களுக்கும் கிஞ்சித்தும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும்பொழுது இது முழுக்க முழுக்க அரசியல் சுயலாபத்துக்காக ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, சிலவாடை இருக்குது, கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல கணம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா வெயிட் கிடையாது, எண்ணிக்கையில் அதிகமானவர்கள் அகமுடைகள். அப்படிப்பட்ட அந்த அகமுடைய சமுதாயம் எண்ணிக்கையில் கம்மியாக இருக்கவங்களோட சேர்ந்து அரசியல் பண்ணோம்னாக்கா எங்களுக்கு லாபமாக அவங்களுக்கு லாபமானா அவங்களுக்கு தான் லாபம். எப்படி சார் சொல்கிறீங்க? உதாரணத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டு மொத்தம் அவங்க எல்லோரும் என்ன செஞ்சாக்க முக்குளம் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்னு சொல்லி போடுறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அகமுடையர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 153 பட்டங்கள் இருக்குது. அதில் ஒரு சில பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் தேவர் பட்டம். மறுபடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அகமுடையர். முதலியார் இருக்காங்க, உடையார் இருக்காங்க, துளுவழலாக இருக்காங்க, சேர்வை இருக்காங்க, தேவர், இப்படி நிறைய பட்டங்கள், செட்டின்னு நிறைய பட்டங்கள் இருக்குது. இந்த பட்டங்களை பார்த்து ஒருங்கிணைச்சு நாங்கள் அகமுடையர்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த முக்குளம் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேவர் பட்டம் போடுறவங்களுக்கும் சேர்வை பட்டம் போடுறவங்களுக்கும் மட்டும்தான் என்ன செய்கிறாங்கன்னாக்கா மறவர் கள்ளர்னு சேர்ந்து ஒரு முக்குளம்ங்கிற ஒரு கூட்டம் உருவாக்கியிருக்காங்க அரசியலுக்காக. ஆனால் அதையெல்லாம் தாண்டி வட மாவட்டங்களில் எங்கள் சமூகம் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஆரம்ப காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இவங்கள்ட்ட ஒதுங்கியே வளர்ந்துட்டாங்க. இப்போ எங்களுடைய அமைப்புகள் வளர்ச்சி அடைஞ்ச முன்னாடி அவர் அன்னை ஸ்ரீபதி செந்தில்குமார், அப்புறம் அவர் பாலமுருகன் அகமுடையார், இப்படி இவங்க ரஜினிகாந்த் அகமுடையார், என்ன அகில இந்திய மகாசபைன்னு வச்சு இப்படி தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அகமுடையருங்கிற ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்துட்டோம். அப்படின்னால இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் காலத்தில் ஒரு 38 எம்எல்ஏக்கள் இருந்தோம். 1999 திமுகவில் அதிமுகவில் அவங்க சசிகலாமா வந்தாங்க. அவங்க முக்குளம் தான் அகமுடையெல்லாம் ஒன்று தான் அப்படி நினச்சிருந்தாக்கா என்ன செஞ்சுருக்கணும்னாக்கா அகமுடைய சமுதாயத்துக்கான அந்த முக்கியத்துவத்தை அவங்க கொடுத்துருக்கணும். கொடுக்கவே இல்லை. ஒரு ஒன்றிய செயலாளர் கூட அவங்க அதிமுகவில் கோலாட்சி காலத்திலேருந்து அகமுடையனுக்கு மறுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். அத்திபுத்த மாதிரி யாரோ ஒருத்தர் கொடுத்துருப்பாங்களே ஒழிய ஒட்டு மொத்தமாக அகமுடைய சமுதாயம் ஏன் முக்குளம்னு சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் முன்னுரிமை, அவங்களுடைய மட்டும் மாற்றான் இம்ப்ளிமெண்ட் பார்க்கணும். ஸோ இது ஒரு சின்ன உதாரணம் தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த எம்பிசிங்கிற ஒரு சலுகை பாருங்கள். நாங்கள்லாம் முக்குளம்னு பேசுகிறாங்க. இந்த சலுகைகளை பார்த்தீங்கன்னாக்கா மறவர் சமூகம் அனுபவிக்கிறாங்க, கள்ளர் சமூகம் அனுபவிக்கிறாங்க. கேட்டால் ஒரு சில இடங்களில் நாங்கள் அனுபவிக்கலன்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடங்களை மட்டும்தான் அனுபவிக்கலை. ஆனால் எந்த இடத்துல கூட அகமுடைய என்ன செய்யலை, அந்த எம்பிசிங்கிற சலுகையை அனுபவிக்கலை. அவங்க ஏன் அதுக்குள்ள நாங்கள் வர முடியாதுன்னு சொன்னாக்கா 68 சமுதாயத்தை குற்றப்பறவை வெள்ளக்காரன் அறிவிக்கிறான் சுதந்திரத்துக்கு முன்னாடி. அந்த 68 ஜாதியில் யார் இல்லைனாக்கா அகமுடைய சமுதாயம் இல்லை. நாங்கள்லாம் எஃப்சியாக இருந்த ஆட்கள். அதுக்கடுத்து தான் பார்த்தீங்கன்னாக்கா போராடி இப்போ பிசி வாங்கியிருக்கோம். இப்போ பிசி வாங்கினாலுமே எங்கள் சமூகத்தில் மிகப்பெரிய சமுதாயமாக தமிழகம் முழுவதும் 38 மாவட்டத்தில் இருந்தாலுமே எங்கள் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அரசியலையும் கிடையாது, அரசு சலுகையிலையும் இல்லாமல் போய் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மக்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்காங்க. வசதி படைத்தவங்க ரொம்ப கையில் வைத்து எண்ணக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க ஒழிய. அப்போ எங்கள் சமூகத்தை இந்த அரசியல் சாசன சட்டத்தின்படி முன்னேற்றணும் அப்படின்னாக்கா பொருளாதாரத்துலேயும் கல்வியிலையும் ரொம்ப பின்தங்கி போன எங்கள் சமுதாயத்துக்கு கண்டிப்பாக இந்த அரசாங்கம் எம்பிசிங்கிற ஒரு சலுகை கொடுக்கணும். ஆனால் முக்குளம்னு சொல்லிட்டு அரசியலையும் சரி அரசு சலுகையிலையும் சரி அனைத்தையும் அனுபவித்து விட்ட இந்த மறவர் கள்ள சமுதாயத்தை சேர்ந்த அவங்கள நான் தப்பாக சொல்லலை, அவங்க சாதிக்காக அவங்க போராடி ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கு நான் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும், வாழ்த்து தான். மொழியே நான் அவங்க மேலே போராமையும் படலை.
ஆனால் என் சமுதாயம் பார்த்தீங்கன்னா பின்னையும் கிடக்க முக்குளம் சொல்லி, அதனால் இல்லாத ஒரு முக்குளம் வேண்டாம். கெஜெட்டில் ஏதாவது இருக்கா முக்குளம்னு சொல்லிட்டு? இல்லை, அப்படி ஒரு ஜாதி இல்லை. இல்லாத ஒரு விஷயத்த எதுக்கு பூத்தணும்? நாங்கள் என்ன நினைக்கிறோம்னாக்கா, அகமுடையனா எல்லா ஜாதிக்காரனையும் இணக்கமாக இருக்கணும், எல்லா ஜாதிக்காரனும் எங்களை மதிக்கணும், நாங்கள் எல்லா ஜாதிக்காரனும் மதிக்கணும்னு நினைக்கிறோம். அது என்ன குறிப்பிட்ட 2 ஜாதிக்காரன் மட்டும்? அப்படின்னால சுயசாதி பற்று பிறசாதி நட்பு அப்படிங்கிறத மீறி தமிழ் சாதிகள் எல்லாருமே ஒன்று தான். ஆனால் அகமுடையர்னு என்னுடைய குடும்பத்துக்கு நாங்கள் போராடி என் குடும்பத்தில் உள்ள எங்களுடைய உறுப்பினர்களுக்கு பொருளாதாரத்தையும் கல்வியையும் உயர்த்துறதுக்காக நாங்கள் போராடுறோம். அதுக்காக நாங்களாக இருக்கோம், இப்போ அவங்களா இருக்கட்டும். பாண்டிய மண்டலத்தில் கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளாக ஒரு அகமுடையர்கள் கூட எம்எல்ஏவோ எம்பியோ பிரதிநிதித்துவம் அடையலை அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனம் இருக்குது. அது என்ன காரணம்? இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? திராவிட கட்சிகள் அகமுடையர்களை புறக்கணிக்குது அப்படி எடுத்துக்கலாமா, இல்லை இந்த முக்குளத்தூர் அரசியல் தான் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லை, திராவிட கட்சிகள் புறக்கணிக்கிறதுன்னு நம்ம ஒட்டுமொத்தம் அப்படி சொல்லிட முடியாது. இந்த முக்குளம் அரசியலுங்கிறனால தான் எங்களுடைய சமூகம் பார்த்தீங்கன்னாக்க, ஏன்னா திராவிட கட்சியாக இருக்கட்டும் இல்லை தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், முக்குளம்னா இவங்க எல்லாரையும் சேர்த்து சொல்லிடுறாங்க. அதில் முன்னாடி போய் நின்று பொறுப்பு வாங்கிட்டு போயிடுறாங்க பார்த்தீங்கன்னா பிற இரு சாதிகள். அந்த விஷயத்தில் தான் அகமுடைய சமுதாயம் பின்தங்கி போச்சு ஒழிய, பர்டிகுலராக திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ இல்லை காங்கிரஸோ அகமுடைய சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடாதுன்ட்டு நிலைப்பாடெல்லாம் கிடையாது. இவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னாக்க முக்குளம் தானே, இவ்வளோ வேண்டாம். கடந்த எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா, நான் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி, துணை முதலமைச்சர் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு பேசுகிறாங்க எங்களுக்கு ஆதரவு கொடுக்குன்ட்டு. அப்போ நான் அவங்கள்ட்ட இந்த விஷயத்தை சொல்கிறேன். நான் உங்கள் கட்சியில் 1999 பின்னாடி எங்கள் அகமுடைய சமுதாயத்துக்கு எந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படலை, ஒரு ஒன்றிய செயலாளர் கூட இல்லை. இப்போ நடக்கக்கூடிய தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் சமுதாயத்துக்கு எம்பிசிங்கிற ஒரு சலுகையை நீங்கள் கொடுக்குறதாக அறிவிங்க. 1997 ஜெயலலிதா சொன்னாங்க, அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னது கூட அவங்க மறுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் கட்சியில் கூட எங்கள் ஜாதிக்காரங்களும் எங்கள் ஜாதி எங்கே ஜாஸ்தியாக இருக்கோ அவங்களுக்கு சீட்டு கொடுங்க, நாங்கள் அகமுடியான்னு சொன்னது கூட பார்த்தீங்கன்னாக்க திட்டமிட்டு அதை மறுத்துட்டாங்க. மறுத்த பின்னாடி அவங்கள்ட்ட எங்கள் சமுதாயத்தை காட்டணுமேங்கிறதுக்காக என்ன சொன்னாக்க, அவங்க ராமநாதபுரத்தில் பார்லிமெண்ட்டில் கூட்டணியில் நிப்பாட்டியிருந்தாங்க. அவங்களை எதிர்த்து நாங்கள் நின்று, அதாவது ஒரு 18 நாள் என்னால் எனக்குன்னு கொடுக்கப்பட்ட சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடியல. ஒன்று, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பார்லிமெண்ட்னு பார்த்தீங்கன்னா அது ராமநாதபுரம் மாவட்ட பார்லிமெண்ட்டு தான். ராமநாதபுரம் மாவட்டங்கிறத விட ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை, விருதுநகர், காரியாபட்டியிலேருந்து இங்கே அறந்தாங்கி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு இது. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு பேரில் பொன்கர் ரஜினிகாந்த் அமுடியார் கொடுக்குறதுல பெரிய பிரச்சனைகள் நடந்து அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் வேஸ்ட் ஆகி மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு 10 நாள் என்ன செய்ய முடியலனாக்கா, எனக்கு கொடுக்கப்பட்ட சின்னத்தை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியல. ஆனால் அன்றைக்கு நான் எதிர்த்து நின்றாங்க, அவங்க தோற்றும் போனாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாஜகவில் அந்த கேசவநாயகஞ்சிங்கிறவங்க அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னாக்கா, உங்கள் ஆட்களை எதிர்த்து நீங்களே தோக்கடிச்சு விட்டீங்க அப்படின்னு ஒரு புரிதல் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்காங்க. புரியுதா நான் சொல்கிறது? அவங்க நினைக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, அவர் அண்ணே நயனானந்தன் அவர் மரவ சமூகத்தை சேர்ந்தவர், நாங்கள் அகமுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ஆனால் அவங்கள பொறுத்தவரை என்ன தெரியலனாக்கா, 2 பேரும் ஒன்று தான் இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ராமநாதபுரம் பார்லிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அகமுடைகள் தான் அதிகமாக இருக்காங்க. ஆனால் இது யாரும் தெரிய மாட்டேங்குது. முக்குளம் தேவரினம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கனாக்கா, அதாவது ஓட்டு எண்ணிக்கை கம்மியாக இருக்க கொண்டு வந்து உள்ளே நிப்பாட்டிடுறாங்க. இன்றைக்கி சங்கங்கள் நிறையா வந்துருச்சு, அகமுடைய சமுதாயத்தில் நிறைய ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. அப்படினால இனிமேல் இந்த மாதிரி சில விஷயங்கள்னால என்ன செய்ய முடியாது, அகமுடைய சமுதாயத்தை ஏமாற்ற முடியாது. இதை அரசியல் கட்சிகள் புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய தேர்தலில் அகமுடைய சமுதாய மக்கள் செறிவாக இருக்கக்கூடிய இடங்களில் அகமுடைய சமுதாய மக்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்தானாக்க கண்டிப்பாக அந்த கட்சிகள் வெற்றி வாய்ப்பை தக்க வைக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்போ நான் எல்லாம் தமிழகம் முழுக்க அகமுடையர்கள் அமைப்பு இருக்கு இல்லையா, இது ஏன் எல்லாம் திரண்டு ஓர் அணியில் செயல்படக்கூடாது? அதுக்கு என்ன தடையாக இருக்குது? அதற்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படி தான் சொல்லணும். ஆமாம், அங்கெங்கே அதாவது ஒரே ஒரு சங்கமாக இருந்தது, நிறைய சங்கங்கள் உருவானது சந்தோஷம் தானே. இந்த சந்தோஷத்தை எல்லா சங்கத்தையும் திருப்பி ஒரே சங்கமாக உருவாக்கும் போது கண்டிப்பாக நடக்கும். அந்த காலகட்டத்தை மாமன் மருதுபாணியில் குலதெய்வங்களாக இருந்து அதை செஞ்சு கொடுப்பாங்க. அன்னை ஸ்ரீபதி அண்ணன் தலைமையில் அது மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுறோம். அவர் தலைமை அகமுடைய சங்கம்னு வச்சுருக்காரு. ஆமாம், அவர் ஏற்கனவே அந்த முயற்சியில் எடுத்தார். அந்த முயற்சிக்கு சின்ன சின்ன தடைகள் வரத்தானே செய்யும். இது ஒரு மிகப்பெரிய சமுதாயம், ஒரு சிறுபான்மை சமுதாயம் ஈஸியாக ஒருங்கிணைச்சிடலாம். இது தமிழகத்தில் மிக பெரும்பான்மையான ஒரு சமுதாயம், அப்படின்னா ஒருங்கிணைக்கல கஷ்டம். இன்றைக்கி நாங்கள்லாம் அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக
ஒருங்கிணைச்சிருவோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இப்போ திராவிட கட்சிகளை நம்ம விமர்சிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சசிகலா வருகைக்கு பின் தான் அகமுடையார்களுடைய அரசியல் அழிக்கப்பட்டதாக பேசுகிறாங்க. 100% உண்மை அது. 100% உண்மை அது. ஏன்னா 1996 ஜெயலலிதா அம்மா வந்து அகமுடைய சமுதாயத்தை எம்பிசி அறிவிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி அகில இந்திய அகமுடைய மகாசபை சார்பாக 2016 ஜனவரி 29 சென்னையில் ஒரு 15,000 பேரை தட்டி ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணுறோம். அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மாவும் என்னையே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் போகிறோம். நானும் அதனுடைய எங்களுடைய பொதுச்செயலாளர் இருந்த பசுமன் ராலிலின் அப்படியாரும் சேர்ந்து போகிறோம். அப்போ உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களை ஜெயலலிதா அம்மா போயஸ் கடனில் வீட்டில் உட்காந்துருக்கோம். எப்படி நாங்கள் மறுக்கப்பட்டோங்கிறத விஷயத்தை சொல்கிறேன் நான். அப்போ பூங்குன்றம் அப்படிங்கிறவர் அவர் தான் பிஏவாக இருந்தாங்க. எங்களை ஃபஸ்ட்டு நான் கொண்டு போன அந்த விண்ணப்பத்தை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன அகமுடையர் 2.5 கோடி பேர் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. முக்குளத்தூர் 2.5 கோடி பேர் இருக்கீங்களான்னு கேட்குறாரு. இல்லைனே நாங்கள் முக்குளத்துக்காக போராட வரல, நாங்கள் அகமுடையர்களே இவ்வளோ பேர் இருக்கோன்னாங்க அப்படின்ட்டு அந்த சான்றிதழோட கொண்டு போய் காட்டினோம். உடனே அவர் அங்கனக்குள்ளேயே அவர் சொன்ன வார்த்தை, நான் ஈச நாட்டு கல்லர் அப்படின்னாரு. அதை அந்த இடத்துல அவர் சொல்கிறதுக்கான காரணம் எனக்கு அப்போ தெரியல. ஒரு 3/4 மணி நேரம் எங்களை அங்கே உட்கார வச்சுட்டு அம்மாவுக்கு உடம்பு முடியல, பார்க்க முடியாதுன்னு திருப்பி பண்ணி போட்டார். புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த மன்னார்குடி மக்களுடைய வரவு அந்த அதிமுகவில் வந்த பின்னாடி ஒட்டுமொத்த அகமுடையர்களுக்குமான வாய்ப்புகள் பறிக்கப்பட்டுருச்சு. இதுக்கு இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டா மண்டலங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அகமுடையர்கள் தான் பெரிய பணக்காரர்கள் எவ்வளோ சுவான்றாளாக இருந்தாங்க. அப்போ உலக பிரசித்தி பெற்ற அந்த புகையிலை எங்கே பண்ணாங்கன்னாக்கா வேதாரண்யத்தில் பண்ணாங்க. அதை பண்ணவங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா பணப்பயிறது அதை செய்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா லண்டன் சுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு முகம் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு. அவ்வளோ ஃபேமஸ் ஆனது. இதை புறாத்தையும் விவசாயம் பண்ணி பலன் அனுபவிச்சவங்க பார்த்தீங்கன்னாக்கா அகமுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதனால் அவங்கள அழிக்கிறதுக்கான சில வேலைகளையும் என்ன செஞ்சிட்டாங்கன்னாக்கா அன்றைய காலகட்டத்தில் அதிமுகவில் அந்த மன்னார்குடியில் இருந்து வந்தவங்க பண்ணிட்டாங்க. தேவர் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு சிலர் வேணால் அவங்க சப்போர்ட் பண்ணலாமே ஒழிய ஒட்டுமொத்த அகமுடைய நான் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அதை துரோகமாக தான் பார்க்குறேன். என்ன காரணம் சார்? இது எதுக்காக அப்படி செய்யணும்? ஒரு இனத்தை, ஒரு சமூகத்தை இன்னொருத்தவங்க அப்படி செய்கிறாங்க, அவங்களுடைய பொருளாதாரத்தை பறிக்கிறாங்க, அவங்களுடைய அரசியல் அதிகாரத்தை, அந்த சூழலை வந்து மறுக்கிறாங்கன்னா என்ன காரணமாக இருக்கும்? நான் பெரிய ஆளாகணும், அவ்வளோதான். நான் பெரிய ஆளாகணும். அகமுடையர்கள் அப்படி நினைக்கல. அப்படி நினச்சிருந்தாங்கன்னா முக்குளுங்கிற விஷயத்துக்குள்ளே போய் தனக்கான வாய்ப்புகளை பார்த்து மறவர்களுக்கும் கலருக்கும் கொண்டு கொடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அதே நினைப்போடு என்ன செய்யலை, அகமுடையரை பார்க்கல. அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னும் நீங்கள் சொன்னீங்க அந்த முக்குளம் சொல்கிறனால அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி உங்கள் சமுதாயம் அழியப்படுதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த எம்பிசிங்கிற சலுகை கிடைக்காதனால நிறைய இடங்களில், உதாரணத்துக்கு திருச்சிலி தொகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க திருச்சிலி தொகுதியாக இருக்கட்டும் இல்லை அறந்தாங்கி தொகுதியாக இருக்கட்டும் முழுக்க அகமுடையர்கள் கிட்டத்தட்ட 75 விழுக்காடு வந்து அகமுடையருடைய ஓட்டு தான். ஆனால் ஜாதி சேனல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா மறவர்னு வச்சு எம்பிசிக்காக மாற்றிட்டாங்க. அப்போ ஒரு 2 ஜென்ரேஷனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த சமுதாயம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? மறவராக இருக்கும். அங்கே அகமுடைங்கிற ஒரு சமுதாயம் அழிக்கப்பட்டிருக்கும். இப்போ தென்காசி பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க மறவர் சண்டையில் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் மறவருக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா கிளை இருக்கும். ஒரு இந்த கிளையில் உள்ள அந்த கிளையில் உள்ள ஒரே கிளையில் உள்ள அண்ணன் தம்பிப்பாங்க, மாரம்பர கிளையில், அப்படி தான் அவங்களுடைய வாழ்வியல் முறைப்பார். அங்கே பார்த்தா கிளை இருக்காது. என்னடான்னு அவங்களுடைய கிறிஸ்டியை ஆரம்பத்து காலத்தில் எடுத்து பார்த்தோம், எல்லாருமே சேர்வைப்பட்ட அகமுடையராக இருந்து அவங்க சலுகைக்காக என்ன செஞ்சுருக்காங்கன்னாக்க மறவராக மாறியிருக்காங்க. அப்போ இன்றைக்கி அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, நாங்கள்லாம் அகமுடையர் கிடையாது, நாங்கள் மறவருமே சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை. என் சொந்தக்காரன் என் கண்ணு முன்னாடி காணாமல் போயிட்டுருக்கான். இதை பார்த்து எனக்கு ஒரு வேதனை. எனக்கு மட்டும் இல்லை, என்னை மாதிரி அமைப்பு அகமுடைய சமுதாய அமைப்பு வச்சுக்க அத்தனை பேருக்கும் இந்த வேதனைகள் இருக்கத்தான் செய்யுது. இப்போ அந்த சலுகைக்காக தன் சாதியை மறைத்து சலுகை கொடுக்கக்கூடிய சாதிக்கான இப்போ சான்றிதழ் வாங்குறது ஒரு புறம் நடந்துக்கிட்டு இருக்கு. பண்பாட்டு ரீதியாக அகமுடையர் சமூகம் எண்ணிக்கையின் அடிப்படையிலே குறைக்கப்படுது, அழிக்கப்படுதுன்னு சொல்கிற இந்த சூழலில் தேவர் ஜீவோ அமுல்படுத்த கோரிய வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் வந்து அது தள்ளுபடியும் செய்யப்பட்டது. அதுக்கு உங்கள் பார்வை என்ன சார்? உங்களுடைய பதில் என்ன? அதாவது சார், அகமுடையாக இருக்கிறது என்னுடைய அடையாளம் இல்லையா? கடந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ரஜினிகாந்த் அகமுடையார் நிற்கிறதுக்கு மாட்டு கட்சியில் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிரச்சனை பண்ணி கலெக்டர்கிட்ட போய் என்ன சொன்னாக்க தேர்தல் அதிகாரிகிட்ட பிரச்சனை பண்ணாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் ரூலிங் எடுத்து காட்டிட்டு என்னுடைய அடையாளத்தை சொல்லி நான் இந்த தேர்தலில் நிற்கணும் அப்படின்னு நினச்சி என்ன செய்கிறேன் கேட்டினாக்கா, ரஜினிகாந்த் அகமுடையார்னு சொன்னால் கூகுளில் தேடி பாருங்கள், ரஜினிகாந்த் அகமுடையார் காட்டுவாங்க.
வெறுமனை ரஜினிகாந்த் கண்ட நடிகர் ரஜினிகாந்தை காட்டுவாங்க. அப்படின்னா இந்த அடையாளங்கிறது தாங்க எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அந்த எலெக்ஷன் நின்றேன் நான். அந்த அடையாளத்தை நான் எதுக்காக தேவர்னு தொலைக்கணும் சொல்லுங்கள்? ஏன்னா எங்கள் சமுதாயத்தில் வட மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு பூராமே தேவர்னாவே தெரியாது. இன்னும் சொல்ல போனாக்கா சேர்வைங்கிற படத்தை யார் போட்டுட்ருக்காங்கன்னாக்கா திருச்சி பகுதியில் முத்திரையர் போட்டுட்ருக்காங்க. இதே தேவர் படத்தை மரவர் போடுறாங்க, கல்லர் போடுறாங்க. இதே சேர்வை படத்தை மரவரும் போடுறாங்க, கல்லரும் போடுறாங்க. அப்படிங்க எல்லோரும் ஒன்றாயிட முடியுமா? பட்டம் வேறு, பட்டம் வேறு. அப்போ தேவர் அப்படின்னு போட்டோம்னாக்கா நீங்களை எப்படி ஏற்கனவே அரசியலில் நான் காணாமல் பண்ண மாதிரி இப்போ வந்துடுவோம், காணாமல் போயிடுவோம். ஆனால் ஒரு விஷயத்தில் இந்த இடத்த சொல்லி ஆகணும். அவர் முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை வச்சாங்க. அவர் ஆட்சியில் இருக்கும்போது 3 சமுதாயத்தை சேர்த்து தேவர்னு அறிவிங்கன்னு சொல்லும்போது அதுக்கு அவர் சூசகமாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார். ஒரு புள்ள கையில் அரிசி இருக்குது, இன்னும் 2 பிள்ளை கையில் உமி இருக்குது. இந்த உமி வச்சுருக்க பிள்ளை அரிசி வச்சுருக்க பிள்ளையை கூப்பிட்டு ஒன்றா கொட்டி ஊதி ஊதி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிச்சான். புரிஞ்சேன், புத்திசாலி நினச்சி போனார். உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அரிசின்னு சொன்னது அவர் அகமுடையற, உமின்னு சொன்னது பிற இரு சமூகத்தை. இந்த 3 சேர்ந்து ஊதி சாப்பிட்டா யாருக்கு லாபம் நினைக்கிறீங்க? யாருக்கு நஷ்டம் நினைக்கிறீங்க? ஏற்கனவே நாங்கள் அரிசி வச்சுருக்கோமே, எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கமே, நாங்கள் எதுக்கு எண்ணிக்கையில் கம்மியாக போய் சேரணும்? நான் என்ன சொல்ல வர்றேன், அகமுடையராக ஒரு மரவருக்கு அகமுடையரை பிடிக்காமல் போச்சா? எந்த அகமுடையருக்கு மரவரை பிடிக்காமல் இல்லை, கல்லரை பிடிக்காமல் இல்லை. ஏன் எனக்கு உற்ற நண்பன் ஒரு தட்டில் ஒன்றா சாப்பிடணும்னா கூட என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் ரவின்னு சொல்லிட்டு, ராமநாதபுரத்து நாகாச்சின்னா எல்லாருமே மரவ சமூக மக்கள் தான். அத்தனை பேர் எங்கூட பிரியமாக தான் இருப்பாங்க. ராமநாதபுரத்தினுடைய ஒன்றிய செயலர் அசோக்குமார், அவர் மரவ சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர். அப்படிங்கிற நண்பராக இருக்கிறதுல பிரச்சனையே இல்லை. நானும் நீங்களும் ஒன்றுங்கிறதுலாம் பிரச்சனை. நீங்கள் வேறு, நாங்கள் வேறு. உங்களுடைய சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி அடையும், எங்கள் சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டா தான் எங்களுக்கு பசி அடையும். இதை புரிஞ்சுக்குங்க. அரசியலுக்காக அகமுடைய சமுதாயத்தை அழிக்க நினைக்காதீங்க. இப்போ மருதுபாண்டியர்கள் பற்றியான சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசணும். மருதுபாண்டியர்களுக்கு மதுரையில் சிலை இருக்கிறது, சென்னையில் கூட இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் எங்கே போராடி எந்த பிரதேசத்தை ஆட்சி செஞ்சு மன்னராக இருந்தாரோ அந்த பகுதியில் அவருக்கு சிலை இல்லாதது பெரிய வருத்தத்துக்குரியது. இது ஏன் இத்தனை ஆண்டு காலமான போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு சார்? ஒரு விஷயத்த இந்த இடத்துல மக்கள் புரிதல் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். வெள்ளைக்காரர்களை 72 பாளையங்களை ஒருங்கிணைச்சு வீரசங்கன் ஒரு சங்கத்தை உருவாக்கி ஜம்பு தீவு பிரகடனத்தின் மூலமாக வெள்ளைக்காரனை பகிரங்கமாக எதிர்த்தவர் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். சிவகங்கையை ஆண்ட மன்னர் இறந்த பின்னாடி அவருடைய மனைவி வேலுநாச்சியார், அவங்கள ஒரு 8 வருட ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளைக்காரன் பாதுகாப்பு வச்சுருந்தது மருதுபாண்டியர்கள். அதற்கு பின்னாடி அந்த சிவகங்கையை காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லாமல் வேலுநாச்சியார் அவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்களிடம் ஒப்படைச்சு அவங்களை என்ன செய்கிறாங்கனாக்க மன்னராக்குறாங்க. இப்போ இப்படி மன்னராக்கும் போது ஏற்கனவே மன்னராக இருந்த முத்துவுடனுடைய பங்காளிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு வருத்தம் இருக்கும். இப்போ மருதுபாண்டியர்கள் யாருக்கு எதிரியாக இருக்காங்க? வெள்ளைக்காரனுக்கு எதிரியாக இருக்காங்க. அப்போ இந்த நாட்டை மீட்டு கேட்குறதுக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்னாக்க வெள்ளைக்காரன்ட்ட சப்போர்ட் கேட்குறாங்க. வெள்ளைக்காரனுடைய சப்போர்ட்டோட மாமன்னர் மருதுபாண்டியர்கள் என்ன செய்யப்படுறாங்க? சூழ்ச்சியால் அழிக்கப்படுறாங்க. இப்போ மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சொல்கிறதுக்கான காரணத்தையும் சொல்லிடுறேன் நான். இந்த 72 பாளையங்களை ஆண்ட மன்னர்களை பார்த்து ஒருங்கிணைச்சு வீரசங்கத்தை உருவாக்கி அவர் ஜம்பு தீவு பிரகடனம் பண்ணும்போது சொல்கிறாரு, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இழந்த வெள்ளைக்காரால் இழந்த நாட்டை பார்த்து நான் மீட்டு உங்களுக்கு தர்றேன் அப்படின்னா இந்த மன்னர்களுக்கு நான் ஒரு ஊழியனாக இருந்து உங்களுக்கு பண்ணி செய்கிறேங்கிறார். அப்படி அவர் சொன்னனால இந்த மன்னர்களுக்கெல்லாம் மன்னராக அவர் இருந்த காரணத்தினால தான் மாமன்னர் மருதுபாண்டியன் என்று போற்றப்படுகிறார். அப்போ இப்படிப்பட்ட மாமன்னர் மருதுபாண்டியர்களை வெள்ளைக்காரன் எதிர்த்து சண்டை போடும்போது யார் சப்போர்ட் பண்ணுறாங்கனாக்கா வேலுநாச்சியாருடைய கணவராகிய முத்துக்குணனுடைய உறவுக்காரவங்க கூட யார் சப்போர்ட் பண்ணுறாங்க? வெள்ளைக்காரன் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ வெள்ளைக்காரன் சப்போர்ட் பண்ணல மருதுபாண்டியர்கள் சூழ்ச்சியால் கொல்லப்பட்ட பின்பு யார் அரியணையில் ஏறினாங்கனாக்கா பழையபடி அவங்க என்ன செய்கிறாங்க? அந்த அரியணையில் ஏறுறாங்க. அந்த அரியணையில் ஏறினவங்க மருதுபாண்டியருக்கு விசுவாசமாக இருப்பாங்களா விரோதியாக இருப்பாங்களான்னு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அவங்க விரோதியாக தான் இருப்பாங்க. அவங்களுடைய சூழ்ச்சிகளும் மருதுபாண்டியுடைய புகழ் மங்கிறதுக்கு, மருதுபாண்டியில் சிலை சிவகங்கையில் வர்றதுக்கு தடையாக இருக்குங்கிறது மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா வளரி அப்படின்னு சொன்னாலே ஞாபகத்துக்கு வரக்கூடிய மாமன்னர் மருதுபாண்டியர்கள் தான். அந்த வளரியை கூட சிவகங்கை சமாஸ்தானத்துக்கு உட்பட்ட இடத்துல அந்த எக்ஸிபிஷன் வச்சுருக்காங்க இல்லையா,
மியூசியம் வச்சுருக்காங்க இல்லையா, ஆமாம். அந்த மியூசியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வளரி அப்படிங்கிற விஷயத்த எப்படி அவங்க போட்டிருக்காங்கனாக்க மாமன்னர் மருதுபாண்டியர் பயன்படுத்தினா போடவே இல்லை. அதுக்கு பேரை மாற்றி மறவர் வலைத்தடின்னு வச்சுருக்காங்க. இது இவ்வளவு பெரிய கன்னிங்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கிறத புரிஞ்சுக்குங்க நீங்கள் இல்லையா. 212வது குருபூஜைன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மருதுபாண்டியரை காட்டி கொடுத்தவர் கரடி கரிச்சாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்படிப்பட்ட கரடி கரிச்சான கோயிலுக்கு உள்ள அவருக்கு ஒரு சிலையை வச்சு துப்பாக்கி வந்துன்னு ஒரு பொய்யான ஒரு மாயை உருவாக்கி விட்டாங்க. அதுக்கு பின்னாடி என்ன செஞ்சோம்னாக்கா நாங்கள் எல்லா சங்கங்களும் ஒன்று கூடி அகில இந்திய மகாசபை சார்பாக என்ன செஞ்சோம்னாக்கா கலெக்டர்கிட்ட சட்டப்படி அந்த சிலையை உடச்சி நாங்கள் வெளியில் போட்டிருக்கோம். ஒரு விஷயத்தை அவங்களும் புரிஞ்சுக்கிறணும், ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் புரிஞ்சுக்கிறணும். மாமன்னர் மருதுபாண்டியன் ஒருத்தர் இல்லைன்னாக்கா சிவகங்கைக்கு வரலாறு கிடையாது. இது அத்தனை பேருக்கும் தெரியும். மாமன்னர் மருதுபாண்டியர் செய்த அத்தனை தியாகங்களையும் அத்தனை போர்களையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ராணி வேலுநாச்சியார் பண்ணுவதாக ஒரு பொய்யான விஷயத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதிலிருந்தே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான். சிவகங்கையில் சிலை வர்றதுக்கு தடையாக இருக்கிறவங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள். இப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி முக்கியமாக அவங்களை ஒன்றா சேர்த்துக்கிட்டு தெரிய முடியும்? யோசிங்க. நாங்கள் முக்கியமாக இருந்த சூழ்நிலையே எங்களுக்கு என்ன செய்யப்படலை, எங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படலை. எங்களுடைய உண்மையான வரலாறை மறைக்கிற போது நாங்கள் எப்படி முக்கியம்னு சொல்லிட்டு அவங்களோட சேர முடியும்? இல்லை, அவங்கள மட்டுமே சொல்லிக்கிட்டு பெரும் சமூகத்தை ஏதோ ஒருத்தவங்க ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் இருக்கக்கூடியதை வச்சுட்டு நம்ம நீங்கள் ஒட்டுமொத்த கள்ளர் மறவர்களையும் நம்ம அப்படி புறக்கணிக்கிறது சரியாக வருமா? நாங்கள் உதாரணத்துக்கு சொல்லியாச்சு. இன்னொரு உதாரணம் சொன்னாக்கா அவர் அன்னை ஓபிஎஸ் அன்னை, அவரும் அகமுடைய சமுதாயத்து மேலே பட்டோட இருக்கார் நினைக்கிறீங்களா? பேச்சு மட்டும்தான் முக்கியம். ஏன்னா கடந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா ஏசிஎஸ் அண்ணனும் நானும் போய் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி அவரை சந்திக்கிறோம். சந்தித்து அகமுடைய சமுதாயத்துக்கு ஒரு சீட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு நான் இருக்கக்கூடிய அந்த திருவாரணத்துவில் ஒதுக்குறாங்க. ஆனால் திட்டமிட்டு என்னை கூப்பிட்டு எங்கிட்ட சண்டை போட்டு இதே ஓபிஎஸ் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த சீட்டை மறுத்து அவங்க சமுதாயத்துக்கு வாங்கி கொடுத்தாரு இல்லையா. அவர் முக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கணும். அங்கே பெரும்பான்மையான சமூகமான ரஜினிகாந்த் அவங்களுடைய வாங்கி கொடுத்துருக்கணும். எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு விஷயத்தை கூட தட்டி பறிக்கிறார்ல. இப்போ 3 குடும்பம் ஆயிடுச்சா? நீங்கள் சொன்ன மாதிரி டெல்டாலையும் ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு கும்பல் இருக்காங்க. அதே மாதிரி மத்திய இதுலேயும் என்ன செய்கிறாங்க, ஒரு கும்பல் இருக்காங்க. அதே மாதிரி அங்கே சவுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் இருக்காங்க. இப்போ மொத்தமாக அகமுடைய சமுதாயத்துக்கு எதிராகவே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த அகமுடையர்கள் புறக்கணிப்பு அரசியலில் இதெல்லாம் நடக்கிறத உங்களுடைய அகமுடையர் சமூக எளிய மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களா? முன்னாடி புரிதல் இல்லாமல் இருந்தாங்க, இன்றைக்கி 100% புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மாதிரி அரசியலில் அகமுடைய சமுதாயம் பிற சமுதாயத்தால் மட்டும் அளிக்கப்படலை. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு அண்ணன் டிஆர் பாலன் இருக்கார், அவர் அண்ணன் பொன்முடியன் இருக்காங்க. இவங்க எல்லாருமே அவங்க சார்ந்த சாதியினுடைய செறிவை அவங்களுடைய தலைமைக்கு சொல்கிறது கிடையாது. அதே மாதிரி அந்த சமுதாயத்திற்கான என்ன முக்கிய தேவைகள், அந்த இடத்துக்கிட்ட 2 பேர் கான்ட்ராக்ட் எடுத்து கொடுத்தா போதும், இவங்களுக்கு 2 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தா போதும்னு நினைக்கிறத விட்டுட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை இருக்கே, அந்த பிரச்சனைக்கு நம்ம இந்த கட்சியில் வந்து இவ்வளோ பெரிய பதவியிலிருந்து இந்த சமுதாயத்துக்கு செய்யணுமேனு நினைக்கிறதில்ல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவர் நேரு பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக சொல்கிறார், என்னுடைய ஜாதி இப்படி இருக்குது, என்னுடைய ஜாதி சப்போர்ட் இருக்குன்னு பேசுகிறார். இந்த மாதிரி தைரியமாக இதெல்லாம் யார் பேசுறதில்லைனாக்க உங்களாம் பேசுறதில்ல. இது ஒரு காரணம். நாங்கள்லாம் போய் இப்படி போராடுறோம், இது பண்ணுறோமே, அட்லீஸ்ட் எங்களை என்கரேஜ் கூட அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா போராடுறோம், எங்கள் சமுதாயத்துக்காக போகிறோம், எங்கள் சமுதாயத்துடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அவன் படித்த படிப்புக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்லை, அவனுக்கு ஒரு எம்பிசி சலுகை இருந்துச்சுனாக்கா, இப்போ என் பிள்ளைக்கெல்லாம் டாக்டருக்கு படிக்கிறதுக்கு அவ்வளோ லட்சமாக கோடிக்கணக்கில் கட்டி செலவழிச்சுட்டு இருக்கோம். இதே பார்த்தா எம்பிசிங்கிற ஒரு சலுகை கிடச்சனால பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய நண்பர் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 28,000 ரூபா, 1.5 கோடி எங்கே இருக்குது, 28,000 எங்கே இருக்குது பாருங்கள். இப்படி இப்போ இருக்குது வாங்கி கட்டிட்டோம். நம்ம இல்லாத என்ன செய்வான்? அப்படி இப்படி சூழ்நிலையெல்லாம் மாறணும்னாக்கா அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களாம் என்ன செய்யணும்னாக்க அந்த சாதியினுடைய பெருமையை, அந்த சாதியினுடைய தேவையை பூர்த்தி செய்யணும். அதை செய்யாமல் விட்டது தான் அரசியல் ஒரு பின்னடைவு காரணம். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அயோத்தி ராமர் கோயிலுடைய அந்த கும்பாபிஷேகத்துக்கு வருகை இருந்த பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை நேராக சந்தித்து அவங்க அந்த புனித நீரை கொண்டு போகும்போது வழி அனுப்பி வச்ச ஒரு பெருமை எனக்கு இருந்துச்சு. அந்த நேரத்தில் மோடிஜி அவர்கிட்ட நான் சொன்ன வார்த்தை, ஆங்கிலத்தில் பேசுனதை நான் சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. நான் அகில இந்தியாவுடைய மகாசபை நிறுவனத் தலைவர் பொன்கர் ரஜினிகாந்த் அம்மையார், என்னுடைய சமுதாயம் சுமார் 1,25,00,000 பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. தேவர்,
சேர்வை, முதலியார், உடையார், துளுவலங்க பல பட்டங்களில் வசிக்கிறோம் நாங்கள். எங்கள் சமுதாயத்தில் பிறந்தவர் தான் மாமன்னர் மருதுபாண்டியர். அவர் தான் ஜம்பூதீவு பிரகடனத்தை பண்ணி வெள்ளைக்காரனை முதல்ல எதிர்த்தார். அதை தான் ஃபஸ்ட்டு முதல் இந்திய சுதந்திர போராட்டமாக நீங்கள் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை அவர்கிட்ட பேசணும். பார்லிமெண்ட்டில் மோடிஜிகிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். மாமன்னர் மருதுபாண்டியுடைய சிலையை வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். வரக்கூடிய தேர்தலில் எங்கள் சமூக மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் எங்கள் சமுதாய மக்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தரோம்னு வர கோரிக்கை வச்சுருக்கோம். இது நான் சாதிக்காரனாக கட்சிக்காரனாக பேசலை, ஒரு அகமுடைய சமுதாயத்தினுடைய தலைவராக இந்த கோரிக்கையை அவங்கள்ட்ட வச்சுருக்கேன். நான் செய்வாங்கன்னு நம்புகிறோம். அவர் என்ன சொன்னார் சார்? நீங்கள் சொன்னீங்க ஆங்கிலத்தில், நீங்கள் அவர்கிட்ட உரையாடுறீங்க, அவர் இதை பற்றி என்ன எக்ஸ்பிரஷன் பண்ணார் சார்? அதை அவர்கிட்ட சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஹெலிபேட் கீழே இருந்து பேசுகிறோம். அவர் சொல்லும்போது அவருக்கு கண்டிப்பாக பக்கத்தில் குனிஞ்சு தான் பேசணும் அப்படின்னு புரியும் அவருக்கு. அதை கூட நிறைய பேர் என்னது இந்த மாதிரி குனிகிறார் வைக்கிறான்ட்டு, உலகமே அவர்கிட்ட குனிஞ்சு நிற்கும் போது சாதாரண ரஜினிகாந்த் நம்மளுடைய குனிகிற தப்பு கிடையாது. அவர்கிட்ட குனிஞ்சு தான் பேசணும். பேசும்போது கண்டிப்பாக இதை நாங்கள் பரிசீலனை பண்ணுறோன்னு சொன்னாங்க அவங்க. நல்ல விஷயம். இப்போ இன்னொரு விஷயம், திராவிட கட்சிகளில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகள் வந்து தன்னுடைய சாதியை வெளியிலேயே சொல்லிக்கிறதில்ல, தன் சாதிக்கான குறைந்தபட்ச தேவையை கூட அரசு ஆளும் வர்க்கத்திடம் பேசுறதில்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இதற்கு என்ன சார் முக்கியமான போக்கு? அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க மட்டும் வளரணும், அவங்க குடும்பம் வளரணும், புள்ள வளரணும். பொதுவாகவே திராவிட கட்சியினுடைய சித்தாந்தமே அப்படித்தானே, குடும்பம் வளரணும், குடும்பம் வளரணும், ஒழிய குடும்பத்தை கை தூக்கி விட்டு தெருவில் தெரியணும், அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படின்னால ஒரு சிலர் அந்த கட்சியின் மேலே உள்ள ஈடுபாடுனால் என்ன செய்வாங்கன்னாக்கா, அவர் எனக்கு அவ்வளோ செஞ்சார் இவ்வளோ செஞ்சார்னு சொல்லுவாங்க. உனக்கு செஞ்சாரியா? சமுதாயத்துக்கு என்ன செஞ்சார்? அதெல்லாம் முக்கியம். சமுதாயத்தின் பேரை சொல்லி தான் நீங்கள் என்ன செய்கிறாங்க, அந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க. அதை மறக்கக்கூடாது. டிஆர் பாலண்ணனாக இருக்கட்டும், அண்ணன் பொன்முடி அண்ணன் இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சமுதாயத்தின் பேரில் தான் உங்களுக்கு அங்கே அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை தக்க வைக்கணும்னாக்கா நீங்கள் சமுதாயத்தை கொஞ்சம் பாருங்கள், சமுதாயத்துக்காக செய்யுங்க. எங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல, ஒட்டுமொத்த அந்த பெர்மனெண்ட்டாக சொல்யூஷன் நாங்கள் கேட்குற மொழியை டெம்பரரி சொல்யூஷன் கேட்கல. ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு என்ன தேவை? ஒரு எம்பி செலவு வேணும், ஒரு தனியிட ஒதுக்கீடு வேணும். இல்லை அரசியலில் நீங்கள் ஒரு இடத்துல எம்எல்ஏ இருந்தீங்கன்னா இன்னொரு இடத்துல அவங்களை எம்எல்ஏக்கு நம்ம ஜாதிக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது எதுவுமே பண்ணலைன்னா இந்த சமுதாயம் புறக்கணிக்கிறதோ இல்லையா, கண்டிப்பாக நீங்கள் சார்ந்திருக்க கட்சி உங்களை புறக்கணிக்க மாற்றுங்க. என்ன வரக்கூடிய எலெக்ஷன்லேயும் அந்த மக்கள் அந்த பணத்தை மதிக்காமல் இனத்தை மதித்தாங்கன்னாக்க 100% அடுத்தடுத்த எலெக்ஷனில் நம்ம தான் ஜெயிப்போங்கிறது ஆணித்தரமாக நான் நம்புகிறேன். கிட்டத்தட்ட இன்றைக்கி அந்த சூழ்நிலைகள் வந்துருச்சு. ஏன்னா பிஜேபியில் பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மாமன்னர் மருதுபாண்டியரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மாமன்னர் மருதுபாண்டியருடைய அந்த தியாகங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மாமன்னர் மருதுபாண்டியர் செய்த அந்த ஜம்பூதீவு பிரகடனத்தை அவங்க பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம அகமுடைய சமுதாயங்களில் வரக்கூடிய சங்கங்கள் நாங்கள்லாம் ஒரு காரணமாக இருக்கோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு. இப்போ பாஜகவை பற்றி பேசும்போது தேசிய கட்சிகள் அகமுடையர்களை பற்றி என்ன மாதிரியான புரிதல் கொண்டிருக்கிறது? குறிப்பாக பாஜகவில் நீங்கள் அங்கம் வகிக்கிற நீங்கள் அகமுடையர்கள் குறித்து பாஜக எம்மாதிரியான மனநிலை கொண்டிருக்கிறது சார்? அகமுடையர் சமுதாயம் ஒரு மிகப்பெரிய சமுதாயம். அதையும் தாண்டி அகமுடைய சமுதாயம் இந்த இந்திய திருநாட்டினுடைய விடுதலைக்காக மிகப்பெரிய தியாகத்தை செஞ்சுருக்கு. ஜாலியான் வாலாபாக் படுகொலை இருக்கு இல்லையா, அதைய விட பல மடங்கு ஒரு மனித அழிவை இந்த அகமுடைய சமுதாயம் சந்திச்சிருக்கு. அது மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய அந்த தியாகத்தை இந்த பாஜக நிச்சயமாக புரிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த தியாகங்களை அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடிய எங்கள் சாதிக்காரவங்க என்ன செய்யணும்னாக்கா அந்த கட்சி தலைமையிட்ட சொல்லணும். அது சொல்லாமல் விட்டானாலுமே அந்த கட்சி தலைமைக்கு தெரியாமல் போயிடும். இப்போ திமுகவுக்கு நாங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா அறிவாலயத்தில் போய் அகில இந்திய மகாசபை சார்பாக இன்னும் சில சங்கங்களை அழைச்சிட்டு போய் மாமன்னர் மருதுபாண்டியரை பற்றி பேசி மாமன்னர் மருதுபாண்டிய குரு பூஜையை நீங்கள் கையெடுத்து கும்பிடணும்னு சொன்னதுனால அவங்க அறிவாலயத்தில் மருதுபாண்டியர் போட்டோ வச்சு கும்பிட்டாங்க. அதனுடைய விளைவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களுடைய கோரிக்கை 2014 ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம் இல்லையா, அதனுடைய முடிவு கோரிக்கை எங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கிண்டியில் மாமன்னர் மருதுபாண்டிய சிலையாக நிற்கிது. இதே மாதிரி ஒரு கோரிக்கை சிவகங்கையிலையும் எங்களுக்கு செலவு வைக்கணும்ட்டு கூடிய விரைவில் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி தமிழகத்தோட முதலமைச்சரை பார்த்து பேச போகிறோம். பாஜகட்டையும் நாங்கள் அதை சொல்லியிருக்கோம். நாங்கள் பாஜக அதுக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க, சிவகங்கையில் செலவு வச்சு தரதுக்கு நாங்களாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய ஆட்சி இங்கே வந்தால் தான் அவங்க செஞ்சு தர முடியும், இல்லாட்டி அதுக்கான பொருளாதாரத்தை கொடுக்குறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க.
இப்போ வந்து நெருங்கிட்டு இருக்கு பாராளுமன்ற தேர்தல். இந்த சூழலில் தென் மாவட்டங்களில் அகமுடையர்களுக்கான பிரதிநிதித்துவம் எம்மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பாஜகவில் கேட்குறேன். ஒரு அழகான வாய்ப்பு பார்த்தீங்கன்னாக்க மதுரை மாவட்டத்தில் டாக்டர் சரவணன் அவங்களுக்கு கிடச்சிச்சு. அது என்ன காரணத்தினாலேயோ யாருடைய சதியாலேயோ அது முறிக்கப்பட்டுருச்சு. அது தமிழக அரசினுடைய சதியா இல்லை தனிப்பட்ட முறையில் உள்ள விதியாங்கிறது தெரியல எனக்கு. ஆனால் பாஜக தென் மாவட்டங்களில் மட்டும் இல்லை, தமிழகத்தில் எங்கள் சமுதாயம் எங்கெங்கெல்லாம் நிறைய இருக்கோ, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்தாலும் சரி, மதுரை மண்டலத்தை எடுத்தாலும் சரி, புதுக்கோட்டை எடுத்தாலும் சரி, டெல்டா மண்டலத்தை எடுத்தாலும் சரி, அதேமாதிரி திருவண்ணாமலை, வேலூர் இந்த பகுதியில் பரம் பார்த்தீங்கன்னாக்க அதிகபட்சமாக அகமுடைய சமுதாய மக்கள் வசிக்கிறாங்க. அவங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்தீங்கன்னாக்க கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் வெற்றி வாய்ப்பை 100% வாங்கி தர முடியும். என்றென்றைக்கும் அந்த அகமுடைய சமுதாயம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கும். ஆமாம், ஏன்னா அகமுடைய சமுதாயம் அடுத்த ஆட்களை வாழ வச்சே பழகிடுச்சு. அதனால் இன்னைக்கு கீழே போயிடுச்சு. எங்களை நம்பினவங்களும் நாங்கள் என்றைக்குமே கைவிட்டதில்லை அகமுடைய சமுதாயத்தை. இது வரலாறு. இந்த அதாவது அகில இந்திய அகமுடையார் மகாசபை சார்பாக நீங்கள் அகமுடையர் சமுதாயத்திற்கு வைக்கக்கூடிய மக்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன, வேண்டுகோள் என்ன சார்? பொதுவாக எல்லா சமூகத்துலேயும் நான் குறிப்பிட்டு சொல்லலாம், அவ்வளோ சங்கடப்படுறதாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் யதார்த்தத்தை சொல்கிறேன். நான் அது மறவர் சமூகமாக இருக்கட்டும், மன்னிர் சமூகமாக இருக்கட்டும், இல்லை கலர் சமூகமாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க ஒரு கட்சியில் ஒரு ஆள் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆள் மட்டும் இருக்கிறது கிடையாது. எல்லோரும் கலந்து எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. எலெக்ஷன் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், எந்த கட்சியில் அவங்க சாதிக்காரன் நிற்கிறாங்களோ அந்த ஜாதிக்காரனை பார்த்து ஓட்டு போட்டு அவங்க ஜெயிக்க வச்சுருவாங்க. இது அவங்க சாதிக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு பணி, சேவை. இந்த சேவையை, இந்த தியாகத்தை ஒவ்வொரு அகமுடையனும் செய்யணும். அதே மாதிரி நம்ம சமுதாயம் மேன்மேலும் வளரும். சொல்கிறது புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். நீ எந்த கட்சியாக இருந்துட்டு போ, நீ எந்த இயக்கம் மறந்துட்டு போ, எலெக்ஷன் வந்துச்சுன்னா சாதிக்காரனுக்கு எந்த கட்சி வாய்ப்பு கொடுக்கோ அதுக்கு கட்சியை பார்க்காம சாதியை பார்த்து ஓட்டு போடும். என்னுடைய சமுதாயத்துக்கு இதைத்தான் வேண்டுகோளாக வைக்கிறேன் நான். அப்படி இல்லாட்டி சமுதாயம் முன்னேற முடியாது. முன்னேறின சமுதாயத்தை பார்த்து போராடப்படாமல் எப்படி முன்னேறன்னு பாருங்கள். இன்றைக்கி சொன்னால் தப்பாக எடுக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா அவர் கரிக்கோல் ராஜா அண்ணன் வந்து ஒரு மேடையில் சொன்ன வார்த்தையை தான் நான் பிரதிபலிக்கிறேன். ஒரு காலத்தில் எங்களை பார்த்தாலே தோஷம்னு சொன்னக்கூடிய சமுதாயம் இன்றைக்கி எங்கள் சமுதாயத்தோட ஒற்றுமை. நாங்கள் யாரையும் போய் சண்டை போடலை, வெட்டலை, குத்தலை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்கம் டேக்ஸ் அதிகமாக கட்டக்கூடிய ஒரு சமுதாயம்னா நாங்கள் தான் அப்படிங்கிறது இன்றைக்கி நெஞ்ச நிமித்தி சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு முன்னேற்றத்தை தான் அவனுடைய சமுதாயத்துக்கு வேணும்னு நினைக்கிறேன். வெறும் அரசியல் மட்டும் இல்லை, தொழில்துறையிலையும் முன்னேறுங்க. தொழில் வாய்ப்புகளை ஒருத்தருக்கு பகிர்ந்துக்கிட்டு அதை பண்ணினாக்கா நம்ம சமுதாயம் மேலும் நல்லா வளரும். சங்கம் 1000 சங்கம் வரும். இந்த 1000 சங்கத்தில் 10 சங்கம் காசுக்காக வரும், 10 சங்கம் வரக்கூடிய எலெக்ஷனை நோக்கி வரும். ஆனால் உண்மையாக சமுதாயத்துக்கு உழைக்கிற சங்கம்னு உங்களுக்கு தெரியும். அந்த சங்கங்களை பார்த்து ஒருங்கிணைக்கிற பணியை அகமுடைய சமுதாயம் சார்பாக நாங்கள் பார்க்குறோம். ரஜினிகாந்த் அகமுடையார் அகில இந்திய மகாசபை நிறுவன தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி என் சமுதாயத்துக்கு பணி செய்யக்கூடிய ஒரு கடைமட்ட தொண்டனாக இருக்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன். அப்படின்னால எல்லாரும் சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்குறதுக்கு நாங்கள் ஏற்பாடு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வெற்றி வரணும்னு மாமன்ன மதுவாண்டில் வேண்டிகிட்டு இருக்கோம். நடக்கும். நிச்சயம் சார், நிச்சயம் நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். மிக்க நன்றி சார். நன்றி. நன்றிங்க. வாழ்க மருதுகள், உலக சமுதாய ஒற்றுமை.